ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நம்ம இப்போது காட்பாடி ஜங்ஷனில் இருக்கோம். இப்போது காட்பாடியிலேருந்து கோயம்புத்தூர் போக போகிறோம். ஸோ அது ட்ரிப் இதோட முடியுது. கோயம்புத்தூரில் ஸ்டார்ட் பண்ணி திருப்பதி போய், திருப்பதிலேருந்து ஸ்ரீகாளஹஸ்தி போய், ஸ்ரீகாளஹஸ்திலேருந்து திருப்பி திருமலை போய், திருமலையிலேருந்து கீழே வந்துட்டு திருவண்ணாமலை பண்ணோம், கிரிவலம் பண்ணோம். இப்போது காட்பாடி வந்துட்டோம். ஸோ காட்பாடியிலேருந்து இப்போ கோயம்புத்தூர் போயிட்டா ட்ரிப் முடிஞ்சிடும். ஸோ வாங்க உள்ளே ஏசி வெயிட்டிங் ஹால் காட்டுறாங்க எப்படி இருக்குன்னு. பெர் ஹவருக்கு 35 ருபீஸ் சொன்னாங்க. ஒர்த்து தான், உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சு. 1 ஹவர் போனதே தெரில. அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக இருந்துச்சு. வாவ், ஜஸ்ட் வாவ். வாவ், இதுதாங்க காட்பாடி மெயின் என்ட்ரன்ஸ் வியூ. வெயில் பொழந்து கட்டுது, ஆனால் பார்க்குறதுக்கு உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. உண்மையிலே செம வெயில். ராங் டைமில் வந்துட்டேன்னு நினைக்கிறேன். வாங்க உள்ளே போகலாம். இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். உங்களுக்கு லெஃப்ட் சைடில் என்கொயரி இருக்கும். டிக்கெட்ஸ் இங்கே புக் பண்ண முடியாது. நம்ம வெளியில் பார்த்தோம் இல்லைங்களா, அங்கே தான் புக் பண்ணணும். இது ரைட் சைடில் ஏசி வெயிட்டிங் ஹால் இருக்குது. வாங்க இது உள்ளே போகலாம். இப்படி தாங்க இருக்குது உள்ளே. லக்கேஜ் வைக்கிறதுக்கெல்லாம் இடம் நிறையா இருக்குது. பார்க்க சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்குது, பட் ஆனால் அவ்வளோ சின்னது இல்லைங்க, ரொம்ப பெருசு தான் இது. ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் ஓவராக இருக்குமோ சொல்லி என்கிட்ட விட்டுறேன். ஆனால் வெயில் காலத்தில் உண்மையிலேயே வரும். சரி, நம்ம ட்ரெயின் வரத்துக்கு இன்னும் ரொம்ப நேரம் இருக்குது. சரி, லஞ்ச் ஆர்டர் பண்ணலாம்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டலில் தான் ஆர்டர் பண்ணேன். அது நல்லா இருக்குன்னு சொல்ல முடியல, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியல, இருக்குது. பிளாட்ஃபார்ம் நம்பர் 2 பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப காலியாக இருக்குது பிளாட்ஃபார்ம் நம்பர் 2. 1 தான் கொஞ்சம் ஜாம் பேக்டாக இருக்குது. ட்ரெயின் இன்னும் அனௌன்ஸ் ஆகலை, ஆனால் டிஸ்பிளேயில் போட்டுட்டாங்க பிளாட்ஃபார்ம் நம்பர் 1 தான் சொல்லி. ஸோ ஃபுல் ஜாம் பேக்டாக இருக்குது. பியூட்டிஃபுல் டீசல் லோக்கோ. இனி வரப்போகிற காலகட்டத்தில் இந்த மாதிரி டீசல் இன்ஜின்லாம் பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா ரூட்டும் இப்போது எலக்ட்ரிஃபை பண்ணிட்டு வராங்க. ஸோ இது அழிஞ்சிருமோன்னு டவுட்டாக இருக்கு. विழுப்புரம் புருலியா ஜங்ஷன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் मार्ग से चलकर तिरुतनी रेणीगुंटा जंक्शन विजयवाड़ा प्लेटफॉर्म नंबर 5 से थोड़ी ही देर में रवाना होगी. எங்கே விழுப்புரம், எங்கே புருலியா, தமிழ்நாடு, ஆந்திரா, ஒரிஸ்ஸா, வெஸ்ட் பெங்கால், அதில் ஒரு டிஸ்ட்ரிக்ட் புருலியா. அங்கே வரைக்கும் போகுதுங்க இந்த வண்டி. 35 ஹவர்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன் போகிறதுக்கு. ரொம்ப லாங் ஜேர்னி இதுவும் கூட. இதுக்கு முன்னாடி யாராச்சும் அங்கே போயிருந்தீங்கன்னா இல்லை அந்த வீடியோ பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் ட்ரை பண்ணுறேன் vlog எடுக்கிறதுக்கு. ஆனால் இந்த ட்ரெயினில் டிக்கெட் கிடைக்குமான்னு தான் தெரியல. ஏன்னா நீங்கள் ஏசியே பார்த்தீங்கன்னா ஒரு கோச் தான் இருக்குது. ஒன்று கேமராவில் தெரியுதா இல்லையான்னு தெரியல. இது 3 டயர், பின்னாடி 2 டயர், அவ்வளோதான். 2 தான் கொடுத்துருக்காங்க. ஸ்லீப்பர் எவ்வளோ இருக்குன்னு தெரியல. ப்ளஸ் இது வீக்லி ட்ரெயின் நினைக்கிறேன், கண்டிப்பாக டிக்கெட்ஸ் இருக்காது. நம்ம ட்ரெயின் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி 15 மினிட்ஸ் டிலே. டைம் கட்சி போதான்னு பார்க்கணும். கோயம்புத்தூர். இது நம்ம ட்ரெயின் வந்துருச்சு. நம்ம இது HA1 கோச்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கோச்சு. இங்கே தான் நம்ம சீட் இருக்குது. வாங்க உள்ளே போவோம். ட்ரெயின் கிளம்பிருச்சு காட்பாடியிலேருந்து. கரெக்டாக 2 நிமிஷம் தான் நிப்பாட்டினாங்க. ஸோ இந்த ஸ்டேஷன் ஏன் ஜங்ஷனாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ காட்பாடியிலேருந்து நீங்கள் ஒன் சைடு வந்து திருப்பதி அப்படி போகலாம், இன்னொரு சைடு சென்னை வரலாம். இந்த சைடு போனீங்கன்னா, இப்போ நம்ம ட்ரெயின் போகிற சைடு போனீங்கன்னா ஜோலார்பேட்டை, அப்புறம் ஜோலார்பேட்டையிலேருந்து ஐதர் பெங்களூர் இல்லாட்டி கோயம்புத்தூர் போயிடலாம். இன்னொரு ரூட் பார்த்திங்கன்னா வேலூர், திருவண்ணாமலை, சிதம்பரம், விழுப்புரம் அப்படி போயிடும். ரெஸ்ட் ரூம் கேமராவில் ரொம்ப ஜூமாக தெரிகிறதால ஃபுல்லாக காட்ட முடியல. பட் ஆனால் நீட்டாக தாங்க இருந்துச்சு. மேபி சவுத்தில் போகிற வண்டின்றதால நீட்டாக வச்சுருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, நீட்டாக தான் இருந்துச்சு. இல்லை ஃபஸ்ட் ஏசி கோச்சுன்றதால கூட நீட்டாக வச்சுருக்காங்களான்னு கூட தெரியல. பட் இன் ஒன் வே ஆர் தி அதர் நம்மளுக்கு நீட்னஸ் நல்லா தான் இருந்துச்சு. இந்த கோச் பார்த்திங்கன்னா HA1. ஸோ பாதி ஃபஸ்ட் ஏசி இருக்கும், பாதி செகண்ட் ஏசி இருக்கும். ஸோ நான் இருக்கிறது செகண்ட் ஏசி. எனக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் ஃபஸ்ட் ஏசி இருக்குது. ஸோ வாங்க போக ட்ரை பண்ணலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவங்க அலோவ் பண்ணுவாங்க இல்லையான்னு தெரில. வாங்க. வாங்க நம்ம சீட்டுக்கு போகலாம். இதுதான் நம்ம சீட். மேலே அப்பர் பர்த் வந்திருக்கு எனக்கு. தட்ஸ் ஓகே. நான் இருக்கிற டயர்டுக்கு எங்கே கொடுத்தாலும் தூங்கிடுவேன். நீட்டாக தான் இருக்குது. வாங்க பெட் ரெடி பண்ணலாம். பெட் ரெடி பண்ணியாச்சு. இப்போ தூங்கிட வேண்டியதான். ஸோ மேலே ஏறியாச்சு. ஏசி நம்ம சைடு கொஞ்சம் திருப்பி விடலாம். இந்த மாதிரி வேலையெல்லாம் நல்லா பண்ணுவேன் நான். ஓகே, நல்லா தான் வருது. ஃபைன். ஸ்பீடு எவ்வளோ போகுதுன்னு எனக்கு தெரியல. வாங்க ஸ்பீட் பார்க்கலாம். ஏன்னா எனக்கு ஸ்பீடாக போகிற மாதிரி தெரியல. மேபி நான் ரொம்ப உள்ளே இருக்கிறதாலன்னு தெரியலையா. ரீடிங் லைட் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம். ஓகே, ரீடிங் லைட் நல்லா தான் ஒர்க் ஆகுது. வாட்டி ஸ்பீட் செக் பண்ணலாம். ஸ்பீட் 100 அபோவில் தான் போகுதுங்க. 105, 110 கூட போயிருக்கு. ஓகே, 107. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் 110 போகுது ஒரு ஐசிஎஃப் கோச். ஐ திங்க் அதோட லிமிட்டே அவ்வளோதான் இருக்கும்னு நினைக்கிறேன். 110 தான். மக்களே பண்ணிக்கணும். நான் எப்போ தூங்கினேன், எப்போ எழுந்துச்சு எனக்கே தெரில. நான் செம்ம டயர்டாக இருந்தேன். ஸோ ஏன் உடனே படுத்துட்டேன். பார்த்தா இப்போ திருப்பூர் வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு கோயம்புத்தூர். மலைக்கணும் எதுவும் காட்ட முடியல என்னால் வெளியில் எதுவுமே.
நெக்ஸ்ட் vlog நல்லா பண்ணுறேன். மக்களே நம்ம கோயம்புத்தூர் வந்துட்டோம். ட்ரெயின் ஒரு 20 மினிட்ஸ் லேட் ஆகிடுச்சு கோயம்புத்தூரில் வரத்துக்கு. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னு டிஸ்லைக் பண்ணுங்கள், பரவாயில்ல. சேனல் புதுசாக தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். ஜெய் ஹிந்த். மே காட் பிளஸ் யூ ஆல்.